லாஸ்ட் எபிசோட்ல லெஸ்டர் ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டை கொண்டு வந்திருப்பான். அது என்ன ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோக்கு 30,000 லைக்ஸ் டார்கெட் வச்சிருந்தேன். 30,000 லைக்ஸ் கொடுத்துருந்தீங்க. தேங்க்யூ. அதே மாதிரி இந்த வீடியோக்கும் 30,000 லைக்ஸ் டார்கெட். லைக் பண்ணிருங்க ப்ளீஸ். போகோ இன்னுமே பிராங்க்லினை ஃபாலோ பண்ணிட்டே தான் இருக்கான். என்னடா என்ன குறுகுறுன்னு பாக்குற? பிராங்க்லின் போயிட்டு லெஸ்டர் கிட்ட என்ன பிளான்னு கேக்குறான். லெஸ்டர் கொண்டு வந்த ப்ராஜெக்ட் என்னன்னா, லெஸ்டருக்கு ஒரு பெரிய பையர் கிடைச்சிருக்கான் ட்ரக்ஸ் வாங்குறதுக்கு. இப்போ அந்த பையருக்காக சேஃபா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கிற ட்ரக்ஸை பிராங்க்லின், டிரைவர், மைக்கேல் 3 பேருமே போயிட்டு ஹைஜாக் பண்ணிட்டு வந்து அந்த பெரிய பையர் கிட்ட தரணும். இவன் வேற ஒரு இடத்துலயே நிக்க மாட்டேங்கிறான். அவனே வந்து இடிக்கிறான், அப்புறம் அவனே திட்டிக்கிறான். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு மைக்கேல் வரலன்னு சொல்லிட்டான். அப்போ பிராங்க்லினும் டிரைவரும் தான் பண்ண போறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ட்ரம்போட டைமண்ட் பிராங்க்லின் ஒரு டீலருக்கு வித்துருப்பான். அதுல இருந்து வந்த காசு எல்லாத்தையுமே வச்சு பிராங்க்லின் ஒரு BMW பைக் வாங்கிட்டான். இப்ப அந்த பைக் எடுத்துட்டு போயிட்டு தான் லெஸ்டருக்கான இந்த ப்ராஜெக்ட்டை பிராங்க்லின் பண்ணி தர போறான். இப்ப நம்ம கடத்த வேண்டிய ட்ரக்ஸ் எல்லாம் சேஃபா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. பிராங்க்லின் போயிட்டு அந்த ட்ரக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து பையர் கிட்ட தரணும். ரயில்வே ட்ராக்ல எப்பவுமே பார்த்து போகணும். இந்த பக்கம் ட்ரெயின் வரல, இந்த பக்கம் ட்ரெயின் வந்துட்டு இருக்கு. ட்ரெயினுக்கு முன்னாடி போயிட்டு கரெக்டா லெஃப்ட்ல ஜம்ப் பண்ணிடலாம். போகோ செத்து போயிட்டான். மறுபடியும் போகோ கேம்குள்ள உயிரோட வரணும்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏன் திமுங்களா? எப்படி? இது GTA5ல என்ன வேணாலும் நடக்கலாம். ஓகே, நம்ம போலாம். பிராங்க்லின் அவனோட BMW பைக் நிறுத்தி வச்சு அந்த இடத்துக்கு வந்துட்டான். இங்க முறைச்சு பார்த்துட்டு இருக்கான். ஓ, வித்த தெரிஞ்சவன் போல. இதுதான் பிராங்க்லினோட புது BMW பைக். சைடுல பார்த்தாலும் நல்லா இருக்கு, முன்னாடி பார்த்தாலும் நல்லா இருக்கு, மறுபடியும் அந்த சைடு போய் பார்த்தாலும் நல்லா இருக்கு. அடுத்ததா வேற என்ன பைக் இல்ல கார் GTA5ல பார்க்கணுமோ கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போ பிராங்க்லின் இங்க இருக்கான். நம்ம கடத்த வேண்டிய ட்ரக்ஸ் எல்லாம் அங்க இருக்கு. இங்க இருந்து அங்க போலாம். அப்படியே போற வழியில நம்ம புது BMW பைக் எவ்வளவு ஸ்பீடா போகுதுன்னு சொல்லிட்டு பாத்துறலாம். ஓகே, இருக்கிறதான் பைக்குக்கு எதுவும் ஆகலையே. 200 தாண்டிடுச்சு. டாப் கியர் இந்த வண்டி ஓடுது. 5th கியர்ல 250 தாண்ட போகுது. இந்த வண்டியை கட்டடிச்சு திருப்பறக்கும் நல்லா இருக்கு. நம்ம கடத்த வேண்டிய ட்ரக் ஆன் ரோடு வழியில போனோம்னா ரொம்ப தூரமா இருக்கு. அதனால நம்ம ஆஃப் ரோட்ல வந்து இந்த வழியில போலாம். நம்ம கடத்த வேண்டிய ட்ரக் இந்த வழியில தான் வந்துட்டு இருக்கு. முன்னாடி வந்தோம்னா இது இந்த பக்கம் தான் இங்க வந்துட்டு இருக்கு. ஓகே, டிரைவரை டவுன் பண்ணியாச்சு. பக்கத்துல இருந்து வண்டியை டவுன் பண்ணியாச்சு. வேற யாரோ பின்னாடி இருந்து சுட்டுட்டு இருக்காங்க. அந்த வண்டியை பார்த்துக்கிட்டு கூட்டிட்டு வந்த ட்ரக்ல இருந்து நம்மள சொல்றாங்க. வாங்கிக்க. தேங்க்யூ சார். நம்ம வேலையை அவரே பண்றாரு. ஓகே, இங்க இருந்து எல்லாத்தையுமே டவுன் பண்ணியாச்சு. இல்ல, அங்க ஒருத்தன் ஓடிட்டு இருக்கான். அங்கேயே வரேன். எங்க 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 இதோ அங்க ஓடிட்டு இருக்கான். முடிஞ்சு. வேற யாராச்சும் இங்க இருக்காங்களான்னு பார்க்கலாம். ஓகே, யாரும் இல்ல. நம்ம பைக் முக்கியம். பிக்கல பைக் எடுத்து இங்க ஓரத்துல ஒளிச்சு வச்சுட்டு போயிடலாம். ஓகே, டவுன் ப்ளீஸ். என்ன பரமசா எப்படி இருக்க? பைக்குக்காரன் பின்னாடி துரத்திட்டு வரான். இடிச்சுட்டான். ஓகே, பைக் வெடிச்சிருச்சு. நம்ம வண்டியும் முன்னாடி பக்கம் வந்துட்டு இருக்கு. நம்ம வண்டி ஃபுல்லா வெடிக்கிறதுக்குள்ள பையர் கிட்ட இந்த ட்ரக்ஸ் எடுத்துட்டு போயிட்டு நம்ம தரணும். வண்டியை திருப்பிட்டு பக்கத்துல இருக்கிற ஷார்ட்கட் வழியில போயிடலாம். திடீர்னு வண்டியை காணோம். ஹெய்ஸ்ட் ஃபெயில்ட். தி வேன் வாஸ் டெஸ்ட்ராய்டா? வேன் அப்ப டெஸ்ட்ராய் ஆச்சு தெரியல. ஓகே, மறுபடியும் முதல்ல இருந்து வரலாம். பிராங்க்லினுக்கு இப்போ வெறி பிடிச்சிருச்சு. கோமைதான். பிராங்க்லின் இப்போ அடுத்த ட்ரக் லோட் எப்போ வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு அடுத்த ட்ரக் எங்க வந்துருக்கோ அதோட லொகேஷன் வந்துருச்சு. ஓகே, கிளம்பலாம். இந்த தடவை தப்பே நடக்க கூடாது. ஓ, இந்த வண்டி இவ்வளவு தூரம் பறக்குமா? மறுபடியும் பறந்து பார்க்கலாம். போற வழியில ஒரு பொண்ணு பிராங்க்லின் கிட்ட ஹெல்ப் கேக்குறா. அந்த பொண்ணை இந்த 2 பேரும் கொடுமை பண்ணிட்டு இருக்காங்க. கையில ராக்கெட் லான்ச்சர் வச்சிருக்கேன், பிஸ்டல் வச்சுட்டு நின்னுட்டு இருக்கான். நம்மளும் பிஸ்டல் எடுத்துடலாம். யோ கிளவா, உனக்கு எங்கயா கண்ணு கிடைச்சது? ஓகே மேடம், நீங்க சேஃப் ஆயிட்டீங்க, பயந்துக்காதீங்க. அந்த பொண்ணு பிராங்க்லினை போயிட்டு வீட்டுல இறக்கி விட முடியுமான்னு கேக்குது. இறக்கி விட்டுறலாம். நம்ம கடத்த வேண்டிய ட்ரக் இங்கதான் இருக்கு. நம்ம வேலையை பார்க்கலாமா இல்ல இந்த பொண்ணை காப்பாத்தலாமா? இந்த பொண்ணையே காப்பாத்திரலாம். இந்த பொண்ணை எதுக்கு அவங்க 2 பேரும் கொடுமை பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி பிராங்க்லின் கிட்ட சொல்லிட்டு வந்துட்டே இருக்கு. அது ரொம்ப பெருசா சொல்லுது, என்னன்னு எனக்கு புரியல. ஓகே, அந்த பொண்ணோட வீட்டுக்கு வந்து அந்த பொண்ணை இறக்கி விட்டாச்சு. அந்த பொண்ணு பிராங்க்லினுக்கு நன்றி சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறா. பீடி குடிக்கிறியா? சாரிங்க. நம்ம கடத்த வேண்டிய ட்ரக் எத்தனை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கோ தெரியல. இப்போ அந்த ட்ரக்கை போயிட்டு மறுபடியும் நம்ம ஹைஜாக் பண்ணி முடியல. வண்டி கொண்டு ஆகலையே.
ஒன்றும் ஆகல. அந்த ட்ரக்கை போயிட்டு நம்ம கடத்திட்டு வந்து பெரிய பையர் கிட்ட தரணும். சிட்டிக்கு அவுட்டர்ல இருந்து அந்த ட்ரக் எடுத்துட்டு சிட்டிக்கு உள்ள வந்துட்டாங்க. நம்மளும் இப்ப சிட்டிக்குள்ள வந்துட்டோம். இங்க ஏதோ ரெட் கலர் டாட் காட்டுது. ஒருத்தனோட பைக்கை இன்னொருத்தன் கடத்திட்டு போயிட்டு இருக்கான். உனக்கு ஹெல்ப் பண்ணுமா? பண்ணிடலாம். சிக்க மாட்டேங்கிறான். சிக்கிட்டான். நில்றா. ஓகே, இப்போ நம்ம இந்த பைக் எடுத்துட்டு போயிட்டு அந்த ஓனர் கிட்ட தரணும். இன்னைக்கு நிறைய நல்லது செய்யறமே. சேவை செய்யறதுக்குன்னு பிறந்தவன் அந்த ஸ்னேக் பாபு. இந்த பைக் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கு. இந்த பைக்கை நம்ம அவங்ககிட்ட கொடுத்துட்டு மறுபடியும் புடிங்கிடலாமா? ஃபர்ஸ்ட் அவன் அந்த வண்டியில ஏறட்டும், அதுக்கப்புறம் புடிங்கிடலாம். பைக்கை கொடுத்தோடனே பறந்துட்டான். ஓகே, நம்ம போயிட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். நம்ம கடத்த வேண்டிய ட்ரக் எங்கேயும் மூவ்மெண்ட் இல்லாம நின்றுட்டு இருக்கு. ஏன்னு தெரியல, போய் பார்க்கலாம். இந்த இடத்துக்கு நம்ம ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கோம். எப்ப ஞாபகத்துல இருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எங்க இந்த பில்டிங்கோட பார்க்கிங்ல தான் நம்ம ட்ரக் இதோ அங்க நின்றுட்டு இருக்கு. சைலண்டா நம்ம இங்க பைக்கை நிறுத்திட்டு ட்ரக் கிட்ட போலாம். இறங்கினோடனே நம்மள சுட ஆரம்பிச்சிட்டாங்க. பாய். அது யாரு? அது பாப்பா. அதோ சாரி, அது பப்ளிக். ஒரே ஒரு ஆள் தானா? அவ்வளோதான். இடிக்காம நீயே போயிட்டு தப்பிச்சிருவ. குட் பாய். ஓகே, பைக் இங்கே நீ விடும். நம்ம இந்த ட்ரக் எடுத்துட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பலாம். நம்மளோட பையர் இப்போ அங்க இருக்கான். ஃபைனலா நம்ம பெரிய பையர் இருக்கிற லொகேஷனுக்கு வந்தாச்சு. இங்க வந்தோம்னா இங்க டிரைவர் ஏற்கனவே இருக்கான். பிராங்க்லின் கிட்ட இருந்து டிரைவர் அந்த ட்ரக்கை ரிசீவ் பண்றான். இந்த ப்ராஜெக்ட்ல பிராங்க்லினுக்கு சேர வேண்டிய ஷேர் எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட தரான். பிராங்க்லின் இப்ப அந்த இடத்த விட்டு கிளம்புறான். இது மிதந்துட்டு வருது. இது GTA5ல என்ன வேணாலும் நடக்கலாம். டிரைவர் அந்த பெரிய பையருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். பொம்மை வச்சு விளையாடிட்டு இருக்கான். அந்த பெரிய பையரும் வந்துட்டான். வந்த உடனே டிரைவர்னு பேரை சொல்லிட்டு அவனுக்கு ஹாய் சொல்றான். டிரைவர் அவனை மதிக்கவே இல்லை. அவன் ட்ரக்ஸை பார்க்கணும்னு சொல்றான். டிரைவர் இருந்துட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி பணத்தை காட்டுன்னு சொல்றான். அவன் எடுத்துட்டு வந்த பணத்தை காட்டுறான். டிரைவர் இருந்துட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு என் பேரு டிரைவர்னு நான் சொல்லாமே உனக்கு எப்படி தெரியும்னு கேட்கறான். அதுக்கு அவன் உளர ஆரம்பிக்கிறான். டிரைவர் இருந்துட்டு அவன் உளறத பார்த்ததுமே நீ போலீஸ் தானேன்னு கேட்கறான். அவன் யூ ஆர் அண்டர் அரெஸ்ட்னு சொல்றான். சொல்றப்ப பின்னாடி நிறைய ஏஜென்ட்ஸ் வெளியே வராங்க. டிரைவர் அந்த இடத்துல இருந்து இப்ப தப்பிச்சு போனோம். டிரைவர் ஓடி வந்து அங்க இருக்கிற தண்ணியில குதிக்கிறான். பின்னாடி அவங்க துரத்திட்டே வராங்க. டிரைவரை சொல்றாங்க. ஆனா டிரைவர் அங்கிருந்து தப்பிச்சாரான். டிரைவர் அங்கிருந்து தப்பிச்சு எப்படியோ பிராங்க்லினுக்கு கால் பண்றான். பிராங்க்லின் இப்போ பைக் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு பைக் எடுத்துட்டு டிரைவரை கூப்பிடறதுக்காக போயிட்டு இருக்கான். டிரைவர் வர சொன்ன லொகேஷனுக்கு வந்தா டிரைவர் இங்க இருக்கான். ஓகே, வந்து வண்டியில ஏறு. டிரைவர் வண்டியில ஏறினதுமே அந்த இடத்துல இருந்து ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. டிரைவர் இருந்துட்டு இவங்க கடத்திட்டு வந்த ட்ரக்ஸ் எல்லாத்தையுமே போலீஸ் எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போய் போலீஸ் கிட்ட இருந்து மறுபடியும் இந்த ட்ரக்ஸ் எல்லாம் கடத்திட்டு வரணும்னு சொல்றான். சோ இவங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. அப்படியே ட்ரம்ப் கிட்ட வந்தோம்னா ட்ரம்போட டைமண்டும் போச்சு, அவர்கிட்ட இந்த காசும் போச்சு. பத்தாதுக்கு ட்ரம்பை பிராங்க்லின் டிரைவர் மைக்கேல் கடத்திட்டு போயிட்டு ட்ரம்பை அசிங்கப்படுத்திட்டாங்க. அதனால ட்ரம்ப் ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணி பிராங்க்லின் டிரைவர் மைக்கேல் மூணு பேத்தையுமே அழிக்கிறதுக்கு சிட்டிக்குள்ள ஒரு முக்கியமான ஆளை கூப்பிடுறாரு. அது யாரு, அவர் எப்படி பிராங்க்லின் டிரைவர் மைக்கேல அழிக்க போறாருன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோவோட ரேண்டம் ஷவுட் அவுட் ஸ்டார்ட் தி கேம். உங்களுக்கு ஒரு ரேண்டம் ஷவுட் அவுட் வேணா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.